பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாநெறி குவலயமெல்லாம் ஓங்குக. சமரச சுத்த சன்மார்க்கம் எல்லா உலகம் தழைக்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அறிவார்ந்த சிந்தனையாளர்களுக்கு வணக்கம். சுத்த சன்மார்க்க சத்திய சிறு விண்ணப்பம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை எவ்வாறு எண்ணினும் புகழலாம். இயற்கை உண்மையரென்றும் இயற்கை அறிவினரென்றும் இயற்கை இன்பினரென்றும் நிற்குணரென்றும் சிற்குணரென்றும் நித்தியரென்றும் சத்தியரென்றும் ஏகரென்றும் அநேகரென்றும் ஆதியரென்றும் அமலரென்றும் அருட்பெருஞ்சோதியரென்றும் எல்லாம் உடையவரென்றும் எல்லாம் வல்லவரென்றும் குறிக்கப்படுதல் முதலிய அளவு கடந்த திருக்குறிப்பு திருவார்த்தைகளால் சுத்த சன்மார்க்க ஞானிகள் துதித்தும் நினைந்தும் உணர்ந்தும் புணர்ந்தும் அனுபவிக்க விளங்குகின்ற தனித்தலைமை பெரும்பதியாகிய பெருங்கருணைக் கடவுளை தேவரீரது திருவருட் சமூகத்தில் துரும்பினும் சிறியோமாகிய நாங்கள் சிற்றறிவால் செய்து கொள்ளும் சிறு விண்ணப்பங்களை திருச்செவிக்கு ஏற்பத்தருளி எங்களை இரட்சித்தருளல் வேண்டும். அருட்பெருஞ்சோதி எல்லா சக்திகளும் அறிந்து கொள்வதற்கு மிகவும் அரியதாய் எல்லாமுமாகிய தனிப்பெருங்கடவுளை அறியாத நாங்கள் புழுவினும் சிறியோர்கள் ஆனோம். இயற்கை அஞ்ஞான இருளில் மூழ்கி கிடந்த எங்களை அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணையால் உடம்பில் தோற்றுவித்த அறிவே எல்லாமுமாகி இருக்கின்றீர். அறிவே அனுபவமாக அறியத் தெரியாமல் குற்றமே உருவாய் குற்றமே அனுபவமாயிருக்கும் எங்களுக்கு கருணை செய்தல் வேண்டும். அஞ்ஞான இருளில் கிடந்த நாங்கள் இவ்வுலகிடத்தில் புல் நெல் மரம் செடி முதலியனவாகவும் கல் மலை குன்று முதலியனவாகவும் பிறந்து பிறந்து களைப்படைந்தோம். அப்பிறவிதோறும் அடைந்த அலுப்பும் அச்சமும் அகற்றி அழியா பெருவாழ்வை அடைவதற்கு உயர் அறிவுடைய இம்மனித தேகத்தில் செலுத்தி அருளிய தேவரீரது பெருங்கருணைக்கு வந்தனம். உயிர்களின் அகத்தும் புறத்தும் நீக்கமர நிறைந்து விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, குழந்தை முதல் குமாரப் பருவத்திலும் பல்வேறு அவஸ்தைகளால் அறிவின்றி தேவரீரது பெருங்கருணை திறத்தை அறியாமலும் வீண் பொழுது கழித்தோம். எங்கும் பூரணராகி விளங்கும் ஓர் உண்மை கடவுளை உண்மை அன்பால் கருத்திற்கருதி வழிபாடு செய்ய திருவருள் நமது கருத்தின் கண் விளங்கும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் நிறைந்து விளங்கச் செய்வித்தருளல் வேண்டும்.